கோவை கோவில்பாளையம் அருகே உள்ள குப்பைப்பாளையத்தில் 22 ஆண்டுகளாக ஏரோஸ்பேஸ் ராணுவ தளவாடங்கள் பொது வாகனங்களின் உதிரி பாகங்கள் தயாரிப்பு நிறுவனமான கண்ணன் டூல்ஸ் அண்ட் டைஸ் நிறுவனத்தின் புதிய தொழிற்சாலை திறப்பு விழா இன்று மாலை வெகு விமரிசையாக நடைபெற்றது. புதிய தொழிற்சாலையை பிரம்மோஸ் திட்ட இயக்குநர் ராஜா சிங் தங்கதுரை தொடங்கி வைத்தார். ஏரோ இன்ஜின் ஆராய்ச்சி மற்றும் வடிவமைப்பு மைய முன்னாள் தலைமை டிசைனர் ராஜண்ணா ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் கௌரவ விருந்தினர்களாக மோகன், சிவன்குட்டி, பகவதி அப்பன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதிய தொழிற்சாலை குறித்து கண்ணன் டூல்ஸ் அண்ட் டைஸ் நிர்வாக இயக்குநர் கண்ணன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், இந்திய ராணுவ தளவாடங்கள் ஏரோஸ்பேஸ்க்கு பணியாற்றி வருகிறோம். இந்தியா ஸ்பேஸ் நியூக்ளியர் திட்டங்களுக்கு உதிரி பாகங்கள் செய்து வருகிறோம். கோவையில் வளர்ச்சிப் பணிகள் அதிகம் இருந்தால் எங்களைப் போன்ற நிறுவனங்களுக்கு பேருதவியாக இருக்கும். வங்கிகளும் எங்களுக்கு அதிக ஒத்துழைப்பு தர வேண்டும். எங்கள் நிறுவனத்தில் தொழிலாளர்கள் மற்றும் புதிய தொழில்நுட்பங்கள் மூலமே வளர்ச்சி சாத்தியமாகிறது. கோவையில் எங்களைப் போன்ற நிறுவனங்களுக்கு திறன் நிறைந்த தொழிலாளர்கள் கிடைப்பது குறைவாக உள்ளது. எங்களைப் போன்ற நிறுவனங்களுடன் இணைந்து திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை அதிகரித்து அனுபவம் மிக்க தொழிலாளர்கள் அதிகளவில் கொண்டுவர அரசு முயற்சி எடுக்க வேண்டும். திறன்மிக்க தொழிலாளர்கள் வந்தால் கோவை டெக்னாலஜி நகரமாக மாற வாய்ப்புள்ளது என்றார். இன்றைக்கி கண்ணன் டூல்ஸ் அண்ட் டைஸோட 22வது வருஷம். அது போக புதுசாக கட்டின ஃபேக்ட்ரியோட இனாக்ரேஷன் பண்ணுறோம். ஸோ நாங்கள் மேஜராக இந்தியன் டிஃபென்ஸ் அண்ட் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இன்றைக்கி எல்லாமே ஒரு ஆனரபிள் கெஸ்ட் ஃப்ரம் ஆல் செக்டார் ஆஃப் இந்தியன் டிஃபென்ஸ் அண்ட் ஏரோஸ்பேஸ் இன்றைக்கி இங்கே வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த மீட்டிங் டூல்ஸ் இல்லை சார், வி ஆர் மேனுஃபேக்சரிங் component, precision machined component for aircraft, rockets, missiles அந்த மாதிரி இந்தியாவோட ஸ்பேஸ் ப்ரோக்ராம்ஸ்க்கு எல்லாத்துக்கும் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். இது போக நியூக்ளியருக்கு பண்ணிகிட்ருக்குறோம். ஓகே சார், இது இந்தியா கூட நீங்கள் எதாவது ஒப்பந்தம் போட்டு பண்ணுறீங்களா? இல்லை, நாங்கள் ஒரு எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரி தான். எல்லா கம்பெனிலையும் இது நார்மல் எல்லோரும் பண்ணுற மாதிரி தான். பட் வி ஆர் ஸ்பெஷல். நாங்கள் டிஃபென்ஸ்குள்ளே இருக்கோம், ஏரோஸ்பேஸில் இருக்கிறோம், நியூக்ளியரில் எல்லா ஏரியாவிலையும் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட இது 22 வருஷ கம்பெனி இது. ஸோ நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம் சார். சார் மந்த்லி எவ்வளோ ப்ராடக்ட் நீங்கள் ரெடி கொடுக்குறீங்க சார்? இது ப்ராடக்ட் பேஸ்டு கிடையாதுங்க, ப்ராஜெக்ட் பேஸ்டு. நாங்கள் ஒரு 5 ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம். இந்தியாவோட பிரம்மோஸ் ஏர்போன் லான்ச்சருக்கு ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம். ஜிஎஸ்எல்வி பிஎஸ்எல்விக்கு ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ பிரம்மோஸ் மிசைலுக்கும் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம ஃபேக்ட்ரி எவ்வளோ எம்ப்ளாயிஸ் இருக்காங்க சார்? இங்கே நாங்கள் ஒரு 50 கவர்மெண்ட் எப்படி சப்போர்ட் பண்ணுங்க? கோயம்புத்தூர் நிறையா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்டு வரணும் சார். இந்த மாதிரி எங்களை மாதிரி இண்டஸ்ட்ரீஸ்க்கு நிறையா பேங்க்லாம் நிறையா சப்போர்ட் பண்ணணும். பண்ணால் எங்களால் இன்னும் ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆக முடியும். இப்போ எம்ப்ளாயிஸில் எப்படிங்க சார்? எம்ப்ளாயிஸ்லாம் நாங்கள் நல்ல எங்ககிட்ட இருக்கிற எங்களோட ஸ்ட்ரென்த்தே எங்களோட எம்ப்ளாயி தான். ஏன்னா இது மற்ற இண்டஸ்ட்ரி மாதிரி ஆட்டோமேட்டிக்காக ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி பண்ணுற இண்டஸ்ட்ரி கிடையாது. இது பியூர்லி எங்களோட எம்ப்ளாயீஸோட ஸ்கில்ல ப்ளஸ் டெக்னாலஜி, நியூ டெக்னாலஜியில் தான் இந்த மாதிரி காம்பனன்ட்ஸ் நாங்கள் கொடுக்க முடியும்.